production. அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் அனந்தராமன், சீனியர் கன்சல்டன்ட் கார்டியாலஜிஸ்ட், காவேரி மருத்துவமனை, சென்னை. இன்றைக்கி ஒரு 84 வயசானவங்களுக்கு முதல் முறையாக இந்தியாவில் 2 வால்வு அயோட்டிக் அண்ட் மைட்ரல் ஆல்ரெடி ஆப்ரேஷன் பண்ணி 2012 இப்போ பழுதடைஞ்ச வால்வை ஆப்ரேஷன் இல்லாமல் கால் வழியாக போயிட்டு அந்த டிரான்ஸ்கெத்திட்டர் நுண்குழாய் மூலம் 2 வால்வும் மாற்றி அதே சமயத்தில் டிரான்ஸ்கெத்திட்டர் அந்த நுண்குழாய் மூலம் பேஸ்மேக்கரும் பொறுத்திருக்கும். மைக்ரோ அப்படின்னு பேஸ்மேக்கர் பொறுத்துனது. இது போன வாரம் பண்ணது. இந்த ப்ரொசீஜர் பண்ணி 3வது நாள் பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆனாங்க. இன்றைக்கி ஃபாலோ அப் வந்திருக்காங்க. நல்லா இருக்காங்க, நல்லா வாக் பண்ணிகிட்ருக்காங்க. சைக்கிளிங் அண்ட் கார் ஓட்டுறது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண இது ஒன்று காவேரியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ஹைப்ரிட் ஆப்ரேட்டிங் ரூம் ப்ளஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸும் ப்ளஸ் மேனேஜ்மெண்ட் சப்போர்ட். 2வது மைவால், மெரில் மைவால்னு சொல்லி அது மேக் இன் இந்தியா மூலம் மிஸ்டர் மோடியோட பாலிசி மூலம் அந்த மெரில் இந்தியன் கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணுற வேல், அதனால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சது. இதே வேல்வு மற்ற இம்போர்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பேஷண்ட் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் 2 வால்வும் மாற்றி அந்த மைக்ரோ பேஸ்மேக்கரும் வச்சுருக்கோம். பேஷண்ட் நல்லா இருக்காங்க. ஸோ இந்த டிசர்விங் பேஷண்ட்ஸ் தே கேன் பெனிஃபிட் ஃப்ரம் சச் ப்ரொசீஜர்ஸ். தேங்க்யூ. லாஸ்ட் 10 இயர்ஸில் மெடிக்கல் டிவைசஸ் ப்ரொடியூசிங் கம்பெனி அண்ட் ஃபார்மா கம்பெனி ரெண்டுமே நல்லா டெவலப் ஆகி வந்துட்டுருக்கு. கவர்மெண்ட் சப்போர்ட்டும் இருக்கிறதுனால நிறைய கம்பெனிஸ் வந்துட்டுருக்கு. இப்போது இவங்க ஃபஸ்ட்டு டிவைஸ் கம்பெனி, இதே போல் ஸ்டென்ட் கம்பெனிஸும் இருக்காங்க. ட்ரஸ்ட்டும் இருக்குது. இப்போது கார்டியாலஜிஸ்ட்டு இல்லை மற்ற ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் அதுக்கு முன்னாடி அந்த ட்ரஸ்ட் இருக்காது. இப்போ ட்ரஸ்ட்டும் இருக்குது. இந்த மாதிரி டிவைசஸ், இந்தியன் மேட் டிவைசஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அவுட்கம்ஸ் நல்லா இருக்கிறதுனால ட்ரஸ்ட்டும் இருக்குது. தேங்க்யூ சார். 2 வால்வு சரியாக வேலை செய்யாததுனால் கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் அது 2 வால்வு சேர்த்து பண்ணோம். இப்பொழுது அந்த 2 வால்வும் ஃபெயிலியர் ஆனதினால் மூச்சு திணறல் வந்தது. அப்பொழுது நான் ஒரு 5-6 டாக்டர்களை விசாரித்ததில் இனி ஓப்பன் சர்ஜரி செய்வது மிகவும் சிரமம் என்பதும் அதில் ரெக்கவரி ஆவதற்கு வயது மூப்பெல்லாம் மிகவும் பிழையாகவும் இருப்பதால் டிஏபிஆர் ஆப்ரேஷன் செய்வதுதான் நல்லது என்று கூறினார்கள். மறுபடி நான் 10-15 டாக்டர்களை விசாரித்ததில் காவேரி ஹாஸ்பிட்டல் டாக்டர் மிஸ்டர் அனந்தராமன் அவர்களும் விசாரித்தது இது மிகவும் ஈஸியான ஆப்ரேஷன் என்றும் அதை செய்வதில் ஒன்றும் தொந்தரவு இருக்காது என்றும் கூறினார்கள். போன வாரம் தான் நான் இந்த ஆப்ரேஷன் ப்ரொசீஜரை செய்து கொண்டேன். இது ஒரு ப்ரொசீஜரை தவிர ஆப்ரேஷன் இல்லை, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இல்லை. அதனால் நான் ப்ரொசீஜர் செய்தது உடனே மெக்கானாலே ஜெனரல் வார்டுக்கு அனுப்பிச்சு விட்டார்கள். அதற்கு மெக்கானாலே 3வது நாளே என்னை ஊருக்கு அனுப்பி விட்டார்கள். 4ஆம் நாளே நான் பூர்ண சுகமடைந்து நல்ல முறையில் இருக்கிறேன். ஆப்ரேஷன் செய்த டாக்டர் குருபுரம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. வலி சுத்தமாக இல்லை, ரொம்பவும் நேர்த்தியாகவும் ரொம்பவும் சிறப்பாகவும் இருந்தது.